ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஒரு கிராமத்து ஸ்டைல் மீன் குழம்பு பார்க்க போகிறோம். இப்போ அதுக்காக சட்டியை வச்சுட்டு 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு 1 டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் வெந்தயம் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இடித்து வச்ச 3 பல்லு பூண்டையும் ஒரு வெங்காயம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிடுங்க. இப்போ ஒரு இது பேஸ்ட் அரைக்க போகிறோம். அதுக்கான 2 வெங்காயம், கருவேப்பிலை, மிளகு, ஜீரகம், சோம்பு எல்லாமே 1/4 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி குறைன்னு அரைச்சி எடுத்து நல்லா அதில் போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ அதுக்கு தேவையான மீன் குழம்பு தேவையான ஒரு உப்பையும் 2 தக்காளி, மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள் 2 டேபிள் ஸ்பூன் எல்லாமே ஆட் பண்ணிட்டு அந்த பேஸ்ட்டை நல்லா அரைச்சி மூடி வச்சு எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதுக்கப்புறம் 1 கப்பு புளி அந்த தண்ணி ஆட் பண்ணிடுங்க. மிக்சியில் அந்த மசாலாவை அரைச்சி தண்ணி வேஸ்ட் பண்ணாமல் அதிலே ஊற்றிடுங்க. இப்போ நல்லா கொதிச்சு வரும். இந்த மீன் மசாலா, அந்த மீனை தான் நம்ம அதில் போட போகிறோம். லைட்டாக மசாலா போட்டு வச்சிருப்போம், மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டு. இப்போ நல்ல சுவையாக பார்த்தீங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த மீன் குழம்பு கருவேப்பிலை போட்டு நம்ம சுட சாப்பாடில் போட்டு சாப்பிட்டா அப்படி இருக்கும். ப்ளஸ் எப்படி இருக்கும் அப்படி இருக்கும். அதே மாதிரி இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.